பார்ப்போம். இதோடைய காரணம் என்ன? இவங்கெல்லாம் பண்ணுறது ப்ரொஃபஷன் ஆர் வொகேஷன். இவங்களுக்கு அதில் பணம் இருக்குது, அவங்க அதில் குட்டாகவும் இருக்கிறாங்க. பணம் இருக்குது, அப்படி இல்லைன்னா உலகத்துக்கு தேவைப்படுது, அதனால செய்கிறாங்க. ஆனால் இது அவங்களுக்கு பணம் வருது, இதுக்காக மட்டும்தான் செய்யறதால அவங்களால இதை வாழ்க்கை பூரா செய்ய முடியறதில்ல. ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் அதனால தான் வருது. இதே ஜாப்பனீஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச வேலை தான் எடுத்துப்பாங்களாம், ரிட்டையர்மெண்ட்டே கிடையாதான் கடைசி வரைக்கும். அவங்க அதனால தான் 90 இயர்ஸில் இருக்கிறவங்க கூட கேஷுவலாக தே வில் பி லிவிங், ஏன்னா தே ஆர் பிஸி. இன்னைக்கு நம்ம ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வர்றதே திடீர்னு அவங்க பர்பஸே இல்லாத மாதிரி வேஸ்ட்டாக ரிடண்டண்ட்டாக நம்ம எல்டர்ஸ் ஃபீல் பண்ணுற ஒரு ஸ்கோப்பும் இருக்குது. ஸோ கட் ஷார்ட் பண்ணி சொல்லணும் அப்படின்னா, உங்கள் பிஸ்னஸை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பொழுது மற்ற நிறைய லாஜிக்கல் ரீசனிங் இருக்கும், மார்க்கெட் இதெல்லாமே இருக்கும், அதெல்லாம் கூட ஸ்டெப் 2ன்னு சொல்லுவேன். நீங்கள் ஒரு பிஸ்னஸில் இது 4மே இருந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா, அதாவது